தர்ஷ்னே திருஷௌ தத் பிருத்ய காத்திர ஸ்பர்ஷேங்க சங்கமம் கிராணம் ச தத் பாத சரோஜ சௌரேவே ஸ்ரீமஸ்துலஸ்ய ரசனாம் தத் அம்பிதே பாதௌ ஹரே கஷேத்திர பாதானு சர்ப்பணே ஷீரோ ஹிருஷிகேஷ பாதாபி வந்தனே காமம் ச தாஷ்யே நது காம காம்யயா யதோத்ம ஸ்லோக ஜனாஸ்ரயா ரதி. மன்னர் அம்பரீஷர் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை நிலைநிறுத்தினார். வார்த்தைகளை பகவானின் திருநாட்டை வைகுண்டத்தை வர்ணிப்பதிலும், தனது கரன்களை பகவானின் ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதிலும், தனது கண்களை பகவானின் ரூபத்தை காண்பதிலும், தனது உடலை பக்தர்களின் உடலை தொடுவதிலும், தனது மூக்கினை பகவானின் தாமரை பாதங்களுக்கு அர்ப்பணித்த மலர்களை முகர்வதிலும், தனது நாவினை அவருக்கு அர்ப்பணித்த துளசியை சுவைப்பதிலும், தனது பாதங்களை அவரது ஆலயம் அமைந்த புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வதிலும், தனது தலையை பகவானுக்கு நமஸ்காரம் செய்வதிலும், தனது ஆசைகளை அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்வதிலும் ஈடுபடுத்தினார். இந்த குணங்களே அவரை இறைவனின் மத்பர பக்தனாக ஆவதற்கு தகுதியுடையவராக்கின. மத்பர என்னும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானதாகும். ஒருவன் எப்படி மத்பர நிலையை அடைவது என்பது மன்னர் அம்பரீஷரின் வாழ்வில் விளக்கப்பட்டுள்ளது. மத்பர பக்தர்களின் பரம்பரையில் வந்த சிறந்த பண்டிதரும் ஆச்சாரியருமான ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் கூறுகிறார், மத் பக்தி பிரபாவேன சர்வந்திரேய விஜய பூர்விகா ரிஷ்வாத்ம திருஷ்டி சுலேப திபாவ. கிருஷ்ண பக்தி தொண்டின் பலத்தினால் மட்டுமே புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். சில சமயங்களில் நெருப்பின் உதாரணமும் கொடுக்கப்படுவது உண்டு. கொழுந்துவிட்டெரியும் நெருப்பு ஒரு அறையில் உள்ள அனைத்தையும் எரித்து விடுவதை போல யோகியின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவான் விஷ்ணு எல்லா களங்கங்களையும் எரித்து விடுகிறார். யோக சூத்திரமும் விஷ்ணுவின் மீது தியானிப்பதையே அறிவுறுத்துகிறது, சூன்யத்தின் மேல் அல்ல. விஷ்ணுவை தவிர வேறு ஏதாவது ஒன்றின் மீது தியானம் செய்யும் பெயரளவு யோகிகள் ஏதோ மாய கண்ணாடியை தேடுவதில் தங்கள் நேரத்தை விரயம் செய்கின்றனர். பரமபுருஷ பகவானுக்கு பக்தி செய்து நாம் கிருஷ்ண உணர்வு உடையவராக இருக்க வேண்டும். இதுவே உண்மையான யோகத்தின் லட்சியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல கிருஷ்ண உணர்வு தான் சிறந்தது. கிருஷ்ண உணர்வு தான் உணர்வு தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிருஷ்ண உணர்வு இல்லைன்னு சொன்னாலே நம்ம புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. இப்ப அதாவது கிருஷ்ண பக்தி இல்லாதவங்க புலன்களை கட்டுப்படுத்துவாங்க. ஒரு சமயத்துல கட்டுப்படுத்துவாங்க. ஆனா ஒரு 10 நாள் கட்டுப்படுத்துவாங்க. ஆனா மறுபடியும் அந்த 10 நாள் கழிச்சு ஏன் இதை நம்ம யாராவது சொல்லுவாங்க, ஏன் இந்த மாதிரி இதை சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உடனே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அம்பரீஷ் மன்னர் சொல்லியிருக்காரு. அவருக்கும் இந்த துர்வாச முனிவர் அவருடைய கர்வத்தால இவர் கூட பிரச்சனை பண்றாரு. ஆனா அந்த துர்வாசர முனிவர் மாதிரி இவருக்கு நிறைய யோக சக்திகள் இல்ல அம்பரீஷ் மகாராஜர். ஆனா ராஜாவுக்கு. ஆனா அவர் தான் ஜெயிக்கிறார். ஏன் அப்படின்னா அவர்கிட்ட கிருஷ்ண பக்தி இருக்கு. சோ முனிவர் என்னன்னா எவ்வளவோ கஷ்டம் கொடுக்குறாரு, அதையெல்லாம் அவர் அமைதியா பொறுத்துட்டு இருக்காரு. அவர் எப்படி வெற்றி அந்த அம்பரீஷ் துர்வாசன முனிவரை ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொன்னா இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்காங்க மாதாஜி. இதுல எப்படின்னா அதான் நம்மளுடைய புலன் உறுப்புகள் எல்லாத்தையுமே பகவானுக்காக தான் நம்ம பகவானை பார்ப்பதற்கு கண்ணு, பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு நாக்கு, அவருடைய பிரசாதத்தை ருசிக்கணும், அவருடைய அப்புறம் மூக்கு அவருடைய இது பாதங்கள்ல அவருக்கு பூஜை செஞ்ச அந்த மலர்களை முகரணும். நம்ம பாதங்கள் அவருடைய கிருஷ்ணருடைய யாத்திரை ஸ்தலங்களுக்கு செல்லணும். இந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு புலன்களையும் பகவானுக்காகவே செய்யணும், பகவானுக்காகவே தொண்டு செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தலையை கூட நம்ம எதுக்கு இது பண்ணணும், பகவானுக்கு நமஸ்காரம் பண்றதுக்கு தான் நம்ம தலையை கூட யூஸ் பண்ணணும்னு ஒவ்வொரு புலன்களையும் எப்படி பண்ணணும்னு சொல்றாங்க மாதாஜி. இது கிருஷ்ண பக்தி இருக்கிறவங்கதான் அதை நம்ம அது மாதிரி செய்ய முடியும், இல்லாதவங்க செய்ய முடியாது. இதுல அதுக்கப்புறம் அந்த மத்பர அப்படிங்கிற ஒரு இது மத்பர அப்படின்னா முழுமையா நம்ம பகவான சரணடைந்துடணும். அத பலதேவ வித்யாபூஷணர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி கிருஷ்ணருடைய தொண்டின் பலத்தினாலதான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும், நம்ம புலன்களை மெயினா முழுமையா கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது அடுத்து ஒரு உதாரணம் நெருப்ப சொல்றாங்க. நெருப்பு இப்ப ஒரு அறையில நெருப்பு எரியுதுன்னா அதை நம்ம அணைக்கிறதுக்கு முன்னாடியே அது அங்க அந்த அறையில இருக்கிற எல்லா பொருள்களை எல்லாம் எரிச்சிரும். அதே மாதிரி
சில யோகிகளுக்கு எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தி இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாய கண்ணாடிய ஏதாவது இல்லாதத வந்து அவங்க இருக்கிற மாரி நெனச்சு தேடிட்டு இருப்பாங்க. அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணு அவர தவிர வந்து வேற எந்த தியானம் செய்வாங்க. ஆனா தியானம் செய்யறவங்க எல்லாமே வந்து அவங்க வந்து பேரளவுல தான் யோகிகளா இருப்பாங்க. ஆனா அந்த மாரி அவங்க தியானம் செய்யறது எல்லாமே ஒரு மாய கண்ணாடிய தேடுற மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து நம்ம பகவானுடைய பரம புருஷனுக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணி, கிருஷ்ண உணர்வு உடையவரா நம்ம எப்ப இருந்தாதான் நம்ம வந்து வாழ்க்கையில இன்பம் அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ ஓகே நம்மளுடைய மேடம். புலன்களை அதுவும் இந்த கலியுகத்துல வந்து கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆனா அத வந்து பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தும் போது, உயர்ந்த சுவையில ஈடுபடுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து புனிதம் அடைகின்றது. ரொம்ப அருமையா விளக்குனீங்க மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாரி. புக் வச்சிருக்கேன் நான். ம். ஓகே, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். ஆ. ध्यायदो विषयान् पुंस सङ्गस्तेषु भजायते शङ्गात् सञ्जायते कामात् क्रोधो अभिजायते. புலன்னோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலன்னோக்கு பொருள்களை பற்றி சிந்திக்கும் பொழுது பௌதீக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றான். புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்படாவிட்டால் புலன்கள் ஜட தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். இந்த பௌதீக உலகில் சிவபெருமானும் பிரம்மதேவரும் கூட மேலுலகின் பிற தேவர்களை பற்றி கூற வேண்டியதே இல்லை. புலநோக்கு பொருள்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்களே. இந்த ஜட சிக்கலிலிருந்து விடுபட ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது பார்வதி புலன் இன்பத்திற்காக அவரை சஞ்சலப்படுத்தினார். அவரும் இணங்க அதன் விளைவாக கார்த்திகேயன் பிறந்தார். ஆனால் பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாகூர் மாயா தேவியின் அவதாரத்தால் இது போன்று தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடமிருந்து கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையாக வெற்றி பெற்றார். முன் கூறப்பட்ட யமுனாச்சாரியாரின் பதத்தின்படி இறைவனின் உண்மையான பக்தன் அவருடனான உறவில் ஆன்மீக ஆனந்தத்தின் உயர் ருசியை அனுபவிக்கிறான். எனவே பௌதீக புலனின்பத்தை முற்றிலுமாக துறந்து விடுகிறான். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் இறுதியில் நிச்சயமாக தோல்வி அடைவான். ஏனெனில் புலன் இன்பத்தின் மிகச்சிறிய எண்ணமும் இச்சைகளை திருப்தி செய்யும்படி அவனை தூண்டிவிட்டு விடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. போன ஸ்லோகத்துல ஹரே வந்து கிருஷ்ண. புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த புலன் நோக்கு வந்து அந்த புலன்களை கட்டுப்படுத்தலைன்னா அது ஏதாவது ஒரு பொருளை அடையணும் அப்படின்னா அது மேலதான் நம்ம நாட்டம் போகும். அதுக்காக வந்து நம்ம வந்து ஆசை வளரும். அந்த ஆசை ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம். அது வந்து முடியல அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு என்ன வரும்? அதுல இருந்து வந்து கோபம் வரும். அந்த பொருள் மேல ஆசை வரும். அந்த அந்த காமம் அந்த காமத்திலிருந்து நடக்கல அப்படின்னா வந்து கோபம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த பௌதீக உலகத்துல வந்து புலநோக்கு பொருள்களை வந்து புலநோக்கு நம்ம புலன்களை வந்து அந்த பொருள்களை அடையிறதே வந்து ஈடுபாடு இருக்கிறாங்க. யாரு? கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்க. ஆனா கிருஷ்ண உணர்வு இருக்கிறவங்க வந்து அதுல இருந்து வந்து வேறுபட்டுதான் இருப்பாங்க. இதுக்கு வந்து நிறைய உதாரணம் சொல்லியிருக்காங்க. பிரம்மதேவர், சிவபெருமான் அவங்களெல்லாம் வந்து இப்ப சிவபெருமான் கூட புலனின்பத்துல வந்து ஆஹ் பார்வதி இச்சைக்கு உட்பட்டதுனாலதான் கார்த்திகேயன் பிறந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா இதே நேரத்துல இந்த ஹரிதாஸ் தாக்கூர் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாயா தேவி வந்து அவர் வந்து பயங்கர கிருஷ்ண பக்தர். அதாவது அவர் 24/7 அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா இது நாமம் சொல்லிட்டே தான் இருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப ஒரு தகாத உறவுடைய ஒரு பெண் கூட மாயை வந்து அவரை வந்து இச்சைக்கு உட்படுத்தணும்னு நினைக்கிறப்பதான் இவர் தன்னுடைய ஹரிநாமம் சொல்லியே அவளையுமே வந்து பக்தரா மாத்திடுவாரு அப்படின்னு ஒரு கதை கூட இருக்கு மாதிரி. அதே மாதிரி வந்து அந்த பௌதீக உலகத்துல இருக்கிறவங்கதான் எப்படி என்ன பண்ணுவாங்க? புலனின்பத்தை வந்து முற்றிலுமா துறக்கணும் அப்படின்னா வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். கிருஷ்ண உணர்வுல இருந்தாதான், கிருஷ்ண பக்தி இருந்தாதான் நம்ம வந்து அதை வந்து முழுமையா வந்து கட்டுப்படுத்த முடியும். அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா வந்து புலனின்பத்தை வந்து என்ன பண்ணும்? கொஞ்ச நாள் கட்டுப்படுத்துவாங்க. ஆனா மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்க? அதுல போயிருவாங்க. அதனால முழுமையா நம்ம வந்து புலனின்பத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னா கிருஷ்ண பக்தி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நீங்க சொன்னது மாதிரி நம்மளுடைய ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையில அவர் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். 24 மணி நேரத்துல 22 மணி நேரமும் பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணிட்டே இருப்பாராம். 3 லட்சம் பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணுவாராம். அப்ப அவர் மேல இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சினால அப்ப இருந்த அந்த வைணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அவருக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்தணும்ன்றதுக்காக ஒரு விலை மாது அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆனா தூய பக்தன் அல்லவா ஹரிதாஸ் தாக்கூர். அவர் சொல்றாரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்னோட சாண்டிங் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு. உங்க 3 நாளும் வந்து வந்து பாத்துட்டு போறாங்க. அவருடைய திருநாமம் பகவானுக்கும் பகவானுடைய திருநாமத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்ல இல்லையா? சோ அவருடைய அந்த அதுவும் அந்த தூய பக்தர்கள் வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணும் போது அது நிறைய ஆச்சரியமான விஷயங்களை ஏற்படுத்துது. சோ அந்த விலைமாது என்ன ஆயிட்டாங்கன்னா பக்தியா மாறி, நீங்க சொன்னது மாதிரி பக்தியா மாறி அவங்களும் வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்றாங்கன்னு பாக்குறோம். இங்க வந்து கிருஷ்ண பக்தனால அந்த மாயாவோட இதுல இருந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். ஈவன் பிரம்மதேவர் சிவபெருமான் கூட அதுல இருந்து மாற்றம் அடைய முடியல. ஆனா பக்தன் கிருஷ்ண பக்தனால அது முடியும் அப்படின்னு சொல்றத பாக்குறோம். பௌதீக புலனின்பத்தை முற்றிலும் துறந்து விடுகின்றான். அதுதான் வந்து வெற்றியோட ரகசியம். அப்ப அவங்க இங்க நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய செயல்களை செய்யணும். செயற்கையாக புலன்களை கட்டுப்படுத்துவது வந்து பாத்தீங்கன்னா அது நிலையற்ற ஒன்று. அப்ப நம்மளுடைய செயல்களை கிருஷ்ண உணர்வில் செய்யணும் அப்படின்றத பாக்குறோம். 63வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्रोधात् भवति सम्मोह सम्मोहा स्मृति विप्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பின்வருமாறு நமக்கு வழிகாட்டியுள்ளார். பிராபஞ்சி கதையா புத்தியா ஹரி சம்பந்தி வஸ்துனக முமுஷுபி பரித்யாகு வைராகியம் வைராகியம் பல்கு கத்யதே. பக்தி ரசாமிருத சிந்து 1.2.258. கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் அனைத்து பொருள்களையும் இறைவனின் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜட பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயற்சி செய்கின்றனர். அதன் விளைவாக பௌதீக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவர்கள் அடையவில்லை. அதே சமயம் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் எல்லா பொருள்களையும் இறைவனின் தொண்டில் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதை அறிவான். எனவே பௌதீக உணர்விற்கு அவன் பலியாகி விடுவது இல்லை. உதாரணமாக, அருவவாதியை பொறுத்தவரை இறைவன் பூரண உண்மை. அருவமானவராக இருப்பதால் அவரால் உண்ண முடியாது. எனவே நல்ல உணவுப் பொருள்களை தவிர்க்க விரும்புகிறான் அருவவாதி. ஆனால் கிருஷ்ணரே எல்லாவற்றையும் அனுபவிக்க கூடிய பரம ஆளுநர் என்பதையும் பக்தியுடன் அர்ப்பணம் செய்தால் அளிக்கப்படும் எல்லா உணவுப் பொருள்களையும் அவர் மகிழ்வுடன் உட்கொள்கிறார் என்பதையும் பக்தன் அறிவான். எனவே பகவானுக்கு நல்ல உணவுப் பொருள்களை படைத்த பின் அவரது மீதியை பிரசாதமாக பக்தன் ஏற்றுக்கொள்கிறான். இவ்விதமாக அனைத்தும் ஆன்மீகப்படுத்தப்படுவதால் வீழ்ச்சிக்கான அபாயம் இல்லை. பக்தன் கிருஷ்ண உணர்வுடன் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கிறான். பக்தன் அல்லாதவனோ அதை வெறும் ஜட பொருளாக எண்ணி ஒதுக்குகிறான். எனவே தனது செயற்கையான துறவினால் அருவவாதியால் வாழ்வை அனுபவிக்க முடிவது இல்லை. இதன் காரணத்தால் ஒரு சிறு மன கிளர்ச்சியும் அவனை பௌதீக சூழலின் அடித்தளத்திற்கு ஆழ்த்தி விடுகின்றது. அத்தகு ஆத்மா முக்தியின் நிலை வரை உயர்ந்தாலும் கூட பக்தி தொண்டின் உதவி இல்லாததால் மீண்டும் வீழ்ச்சி அடைவதாக கூறப்படுகின்றது. இதுல வந்து மாதாஜி, இப்ப ஒரு பொருள், அதாவது பௌதிக உலகத்துல இருந்தா வந்து ஒரு அதாவது கோபம், அது ஒரு கோபம் வரும் ஜட மனிதனுக்கு வந்து. அப்ப வந்து எப்படின்னா அந்த கோபத்துல இருந்து ஒரு மயக்கம், அந்த ஒரு மயக்கத்துல வந்து என்ன பண்ணுவான்னா அந்த என்ன காரியம் பண்றோம்னு தெரியாது. அதாவது நிலை இழப்பு ஏற்படும், என்ன செய்யறோம்ங்கிறது. அதே மாதிரி நிலை இழப்பு ஏற்படும் போது அவனுக்கு என்ன பண்றோம்னு தெரியாது, நினைவு குழம்பும். அதனால வந்து அறிவு வந்து இருக்காது, அறிவு வந்து இழக்கப்படும். அறிவு இழக்கப்பட்டா என்ன பண்ணுவான், மறுபடியும் போய் வந்து ஒரு இதை செய்யக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனா அவன் அறிவு இருக்காது, அதனால மறுபடியும் ஜட வாழ்க்கையிலே போய் சேர்ந்துருவான். அதுதான் வந்து ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது கிருஷ்ண உணர்வை வந்து ஒருத்தன் விருதி செய்யணும் அப்படின்னு சொன்னா அவன் எல்லாத்தையுமே அவன்கிட்ட இருக்கிற எல்லா பொருள்களையுமே கிருஷ்ணருடைய சேவையில உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆனா வந்து இந்த கிருஷ்ண உணர்வே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் கிருஷ்ணர் வந்து ஒரு ஜட பொருள்,
இவருக்கு நம்ம என்ன பிரசாதம் வச்சாலும் அவர் சாப்பிட மாட்டாரு, அதையே அவருக்கு நம்ம வந்து நல்ல ருசியானதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த பௌதீக பந்தத்துல இருந்து வந்து விலகி அவங்க வந்து அந்த கிருஷ்ண பக்தி இல்லாதவங்க வந்து பௌதீக பந்தத்துல இருந்து விலகி நல்ல ஒரு ஆன்மீக முக்தி பெறணும்னு நினைச்சாலும் ஆனா அவங்களுக்கு வந்து அது வந்து அடைய முடியாது. அதே சமயம் கிருஷ்ண பக்தியில உள்ளவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, நல்ல அதாவது பக்தி தொண்டு புரிஞ்சு அவன் வந்து ஒரு முக்தி அடைஞ்சு இறைவன் தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பான். தன்கிட்ட இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையுமே வந்து இறைவனுக்காக தான் இப்ப வந்து ஒரு ஒரு சாப்பாடு வைக்கிறோம். நல்ல காசு நல்ல வந்து ருசியான பொருள் இருந்தா இது அவங்களுக்கே வைக்கணும். அது வந்து ஒரு ஜட பொருள் தான். அது வந்து அருவவாதிகள் அப்படி நினைப்பாங்க. அதாவது கடவுள் இல்ல கடவுள் வந்து ஒரு ஜட பொருள் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த பிரசாதம் பண்ணா கூட நல்ல பொருள் இருந்தா நம்ம சாப்பிடுவோம், என்ன சாமி சாப்பிட போதா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா கிருஷ்ண பக்தர் வந்து இவர் அதுக்கு அவருக்கு வந்து என்ன பொருள்னாலும் அர்ப்பணிச்சுட்டு தான் சாப்பிடுறது, நம்ம குடிக்கிறது ஒரு பால் இருந்தா கூட அதை கிருஷ்ணருக்கு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஒரு பொருள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தா கூட ஒரு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு நகையோ எது வாங்கிட்டு வந்தாலும் கிருஷ்ணர் படத்துக்கிட்ட வச்சுட்டு தான் அதை வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து பக்தி உள்ளவங்க செய்வாங்க. அதே மாதிரி வந்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த அருவவாதிகள் எல்லாமே வந்து நம்ம தான் அனுபவிக்கணும், கிருஷ்ணர் அனுபவிக்கிறாரா, இதெல்லாம் அனுபவிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா பக்தன் வந்து பகவான் தான் நம்மளை வந்து படைச்சவர், ஆளுநர் அப்படின்னு சொல்லி அதாவது ரொம்ப சந்தோஷமா அதை வந்து அவங்களுக்கு படைச்சிட்டு மீதி இருக்கிற உணவை வந்து அவங்க மிகவும் மகிழ்ச்சியா வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்க போய் தான் அவங்க வந்து கிருஷ்ண உணர்வுடன் இருக்க போய் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மோட்சம் கிடைக்குது. அந்த பக்தருக்கு வந்து கிருஷ்ணர் பக்தருக்கு தான் மோட்சம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி வந்து கிருஷ்ண பக்தி இல்லாதவன் வந்து இது ஒரு ஜட பொருளா நினைச்சு கிருஷ்ணரை ஒதுக்குவாங்க. ஆனா அவங்க வந்து என்ன உயரத்துல அவங்களுக்கு வந்து பௌதீக உலகத்துல இருந்து மேல போனாலுமே வந்து மறுபடியும் அவன் வந்து என்ன பிறப்பு இறப்புனால திரும்பி வந்துருவான். ஆனா அந்த கிருஷ்ண பக்தி தொண்டு புரிந்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவை வந்து கிருஷ்ணர்கிட்ட போயிட்டா அவங்களுக்கு வந்து பிறவி எதுவுமே கிடையாது, அவர்கிட்டயே ஐக்கியம் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவளுக்கு வாழ்க்கையில எந்த வீழ்ச்சி எதுவுமே கிடையாது, மகிழ்ச்சி தான். ஏன்னா கிருஷ்ணர் வந்து பக்தர்களை என்றைக்குமே கைவிட மாட்டாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம பாக்குறோம் அருவவாதிகளோட அந்த இலக்கு என்னவாக இருக்குன்னாக்கா பிரம்மஜோதி. சோ பிரம்மஜோதி அவங்க அந்த ஒளியை தான் வந்து அனைத்துக்கும் மூலம் நினைச்சு அதை மட்டும் தியானம் பண்றாங்க இல்லையா? ஆனா அந்த ஒளி பிரம்மஜோதி கூட பகவானுடைய அந்த பகவான் கிட்ட இருந்து வர அந்த ஒளிதான் அப்படின்றது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால அந்த லெவலுக்கு அவங்க உயர்ந்தாலும் கூட பக்தின்றது இல்லாதனால மீண்டும் வீழ்ச்சி அடைகின்றார்கள். சோ பக்தி தொண்டு என்பது வந்து மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத பாக்குறோம். 64வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா. ராகத்வேஷ விமுக்தைஷு விஷயானிந்திரிய ஷரன் ஆத்ம வைஷ்யர் விதேயாத்மா பிரசாதம் அதி கச்சதி. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளில் இருந்தும் விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். ஒருவன் சில செயற்கையான வழிமுறைகளின் மூலம் புலன்களை பலவந்தமாக கட்டுப்படுத்தினாலும் பகவானின் திவ்யமான தொண்டில் புலன்களை ஈடுபடுத்தாத வரை வீழ்ச்சி அடைவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. பூரண கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் புலன்களின் நிலையில் இருப்பது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் காரணத்தால் புலன் நுகர்வு செயல்களில் அவனுக்கு பற்றில்லை. கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரது திருப்தியை மட்டுமே கருத்தில் கொள்கிறான், வேறு எதையும் கருத்தில் கொள்வது இல்லை. எனவே அவன் எல்லா விருப்பு வெறுப்புகளுக்கும் அப்பாற்பட்டவன். விரும்பத்தகாத செயல் என்று கருதப்படும் எந்த செயலையும் கிருஷ்ணர் விருப்பப்பட்டால் பக்தனால் செய்ய முடியும். மேலும் தனது சொந்த திருப்திக்கு விரும்பத்தக்க செயல் என்று கருதப்படும் செயலை கூட கிருஷ்ணர் விரும்பாவிடில் அவன் செய்ய மாட்டான். எனவே கிருஷ்ணரின் வழிகாட்டலின்படி மட்டும் நடப்பதால் செயல்படுவதும் செயல்படாமல் இருப்பதும் கிருஷ்ணரின் வழிகாட்டலின்படி பக்தனால் செய்ய முடியும். நீங்க என்ன வாசிக்கிறீங்க மாதாஜி? இன்னொரு வாசிங்க. எனவே கிருஷ்ணரின் வழிகாட்டலின்படி மட்டும் பக்தன் நடப்பதால் செயல்படுவதும் செயல்படாமல் இருப்பதும் அவனது கட்டுப்பாட்டில் உள்ளது. பகவானின் காரணமற்ற கருணையே இத்தகு உணர்வுக்கு காரணமாகும். புல நுகர்ச்சியில் பற்று கொண்டுள்ள போதும் பக்தனால் இக்கருணையை பெற முடியும். இதுல வந்து மததி அதாவது ஒருவன் வந்து என்ன பண்ணினா இப்போ நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வந்து நம்மளால வந்து புலன் கட்டுப்பாடு வந்து பகவானுடைய அருள் இல்லாம நம்மளால செய்யவே முடியாது. பகவான் பக்த தொண்டில இருந்தாதான் நம்ம கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி வந்து
புலன்கள் வந்து புலன்களின் நிலையில் அப்படின்னு சொல்லி சொன்னா கிருஷ்ண உணர்வுல காரணத்தால் தான் நம்ம வந்து புலன் நுகர்வு புலன்களை கட்டுப்படுத்த முடியும். பொருள்கள் மேல இருக்கிற நுகர்வுனா ஆசைகள்ல வந்து பற்று இருக்காது. ஏன்னா கிருஷ்ண பக்தருக்கு எந்த பொருள் எந்த இது மேலேயுமே வந்து பற்று வந்து இருக்காது. அவங்க வந்து எப்பயுமே கிருஷ்ண பக்தியை தான் கிருஷ்ணரை தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வேற எதையுமே வந்து மனசுல நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் பக்தருக்கு வந்து விருப்பு வெறுப்பு தனக்கு சொந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்காது. அதாவது இப்ப கிருஷ்ணருக்கு வந்து அது வந்து ஒரு கெட்ட செயல் அப்படின்னாலுமே கிருஷ்ணர் விரும்பினா வந்து அதை வந்து செய்வாங்க. கிருஷ்ணர் விருப்பம் எல்லாமே வந்து விருப்பு வெறுப்பு எல்லாமே கிருஷ்ணருடைய இச்சை கிருஷ்ணருடைய ஆசைப்படிதான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கிருஷ்ண பக்தர்கள் வந்து. இப்ப நம்மளுக்கு அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமா இது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை கிருஷ்ணர் விரும்புறாதான் செய்வாங்க. கிருஷ்ணருக்கு விரும்பலைன்னா அவங்களுக்கு பிடிச்சா கூட அதை எந்த செயலையும் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேங்க்யூ மாதாஜி. எல்லாமே பகவானோட சொல்லுங்க சொல்லுங்க. அதான் மாதாஜி பகவானுடைய பக்தர் வந்து தான் எல்லாமே அவங்க கூட கட்டுப்படுத்த முடியும். அவருடைய ஆசையினாலதான் எல்லாமே பண்ண முடியும். புலனுகர்ச்சியில பற்று கொண்டுள்ள போதும் பக்தனால் இக்கருணையை பெற முடியும். சோ பகவானுடைய காரணமற்ற கருணை அப்படின்னு பாக்குறோம். இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை அப்படியே சிறமேற்கொண்டு செய்வார். தர்ம தேவர் அந்த யுதிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அஸ்வத்தாமன், அதாவது ஆஹ் துரோணாச்சாரியாரோட மகன் அஸ்வத்தாமன். துரோணாச்சாரியாரா அவங்களால வெல்லவே முடியல. அப்ப அஸ்வத்தாமன் வந்து இறந்து விட்டான்னு சொல்லும் போது அந்த புத்திர சோகத்துல வந்து ஆஹ் அவரு கொஞ்சம் அப்படி கலங்குற சமயத்துல நம்ம அவரை வந்து அம்பெய்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து யோசிப்பாரு. அப்ப தர்மர் கிட்ட சொல்லும்போது பாத்தீங்கன்னா அவர் நான் சொல்ல மாட்டேன்னு இது புறம்பான ஒன்று, நான் எப்படி போய் சொல்ல முடியும்னு. கிருஷ்ணர் தான் தர்மம் இல்லையா? அவர் சொல்லும் போது அதை உடனே நம்ம செய்யணும். அதுல வந்து நமக்கு பிடிக்காதது அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு அங்க நம்மளுக்கு வாதமே இருக்கக்கூடாது. அவரே முழுமுதற் கடவுள், அவரே வேதம், வேதத்தால் அறியப்படுவர், அவர்கிட்ட தான் வேதங்கள் வருகின்றது அப்படின்னு எல்லா தர்மத்தும் அந்த வேதத்துல சொல்லப்படுது. அந்த தர்மமே நம்மள இந்த செயலை செய்யுதுன்னு போது கண்ணை மூடிட்டு நம்ம அந்த செயலை செய்து விட வேண்டும். ஆஹ் ஏன்னா அது கண்டிப்பா ஒரு ரேஷனல் வச்சிருப்பாரு பகவான் கிருஷ்ணர். அதற்காக கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அந்த யானையோட பெயர் வந்து அஸ்வத்தாமன் சொல்லி அவரை வந்து அந்த கில்ட்டியா ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும் அவர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டருக்காக அந்த இதை பண்ணிருப்பாரு அப்படின்னு நம்ம அந்த ஒரு கதையில பாக்குறோம். அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்சம் வந்து ஆஹ் கிடைக்கப்படல அப்படின்றதையும் நம்ம வந்து ஒரு கதையில பாக்குறோம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து உயர்ந்த தர்மம் அப்படின்றத பார்க்கலாம். 65வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரசாதே சர்வ துக்கானாம் ஹானிர் அஸ்யோ பஜாயதே பிரசன்ன சேதசோக்யாசு புத்தி புத்தி வதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தியுற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவது இல்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணவில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. கிருஷ்ண உணர்வில இருந்தா நம்மளுக்கு வந்து மூவகை துன்பங்கள், பிறப்பு இறப்பு மூப்பு, அதுல எதுவுமே பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேங்க்யூ மாதாஜி. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அம்பரீஷ் மகாராஜர். அம்பரீஷ் துர்வாச முனிவர் வந்து அவருக்கு சாபத்தை இட்டாலும் கூட அம்பரீஷ் மகாராஜர் உடனே புலம்பவில்லை. பகவானிடத்தில் அபயம் அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஒரு சஞ்சலமே அடையல. இதுதான் கிருஷ்ணர் எனக்காக கொடுத்ததாக இருந்துச்சுன்னா அதை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்ற பாவத்துல இருந்தாரு அப்படின்றத பார்க்கலாம். சோ அந்த நம்ம பார்த்திருக்கோம் மூவகை துன்பங்கள் என்ன ஜட உலகுல: அதிஆத்மிக, அதிபௌதிக, அதிதெய்வீக, இந்த 3 விதமான துன்பங்கள். ஆஹ் நமக்கு நாமே வந்து ஓவர் திங்கிங் பண்ணிட்டு வேற யாருமே நமக்கு தீங்கு செய்ய வேண்டாம், ஆனா நம்மளே வந்து நினைச்சுக்குவோம் அவங்க இந்த மாதிரி நம்மளை பத்தி நினைச்சிருப்பாங்களோ, நம்மளுடைய துன்பங்களுக்கு நாமே காரணமாகி விடுவோம். ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு செயலை செய்யறோம், ஆனா மத்தவங்க வந்து இத தப்பா நினைச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு நம்மளே ஸ்ட்ரெஸ் எடுத்து அது நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடியது. அதிஆத்மிக, அதிதெய்வீக, அதிபௌதீக. சோ அந்த நம்மை தவிர்த்து மற்ற உயிரினங்கள், ஜீவராசிகள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய துன்பங்கள். ஈவன் ஒரு சின்ன கொசு கூட எடுத்துக்கோங்க. சரி, கொசு விட்டுருங்க. இப்ப கண்ணுக்கு தெரியாத அந்த அந்த வைரஸ், கொரோனா வைரஸ் இல்லையா, அது உலகத்தையே திருப்பி போட்டுதுன்னு பார்ப்போம். அதிஆத்மிக, அதிபௌதிக, அதிதெய்வீக. சோ அது மட்டும் இல்லாமல் இயற்கை சீற்றங்கள், சுனாமி, ஃபிளட் வர்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துன்பங்கள், மூவகை துன்பங்கள். சோ கிருஷ்ண உணர்வுல
தன்னில் நிலை பெற்றவனுக்கு எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது பகவானுடைய கருணை, என்னுடைய கஷ்டங்களுக்கு நானே காரணம், என்னுடைய கர்ம பலனே காரணம் அப்படின்ற அந்த ஞானத்தோட தன்னில் திருப்தியுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த ஜட உலகில் வரக்கூடிய மூவகை துன்பங்களால எந்த பாதிப்பும் இல்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முதிர்ந்த பக்தர்களுடைய நிலை அவங்களுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து யார் வாசிக்கிறீங்க? தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கண்ணம்மாள் மாதாஜி வாசிக்கிறீங்களா இல்ல ஜானகிராமன் பிரபு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? அம்மா நான் கேட்டுட்டு இருப்பேன், எனக்கு வாசிக்க தெரியாதும்மா. ஓகே மாதாஜி. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறீங்களா பிரபு? வாசிக்கிறேன். எது படிக்கணும் சொல்லுங்க. 66வது ஸ்லோகம். 66வது. ஸ்கிரீன் தெரியுமா? சரி 66. நாசி புத்தி நாசி புத்திர யுக்தஸ்ய சாயுக்தஸ்ய பாவனா நாசாவ வயத சாந்திராசஸ்ய புத சுகம். மொழிபெயர்ப்பு வாசி. தெரியுதுங்களா பிரபு? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஹரே கேக்குது, கிருஷ்ணா. நல்லா கேக்குது மாதாஜி. ஜானகிராமன் பிரபு வாய்ஸ் வரலையே. ஓகே, நான் இந்த ஃபர்ஸ்ட் 5 பாக்குறேன். அவர் லைன்ல வந்தாருன்னா பாக்குறேன். பரமனுடன் கிருஷ்ண உணர்வின் மூலமாக தொடர்பு கொள்ளாமல் திவ்யமான அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவை இன்றி அமைதிக்கு வழி இல்லை. அமைதி இல்லாவிடில் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? நம்ம பாக்குறோம், ஆத்மா ஜீவாத்மா பரமாத்மாவோட குணங்களோட இருக்கு. ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து நித்தியமானவர், எப்பவும் ஆனந்தத்தோட இருக்கக்கூடியவர். நம்மளும் அவரிடத்துல இருந்து வந்ததுனால அதே குவாலிட்டிஸ், ஆனா அந்த ஆனந்தத்துக்காக தான் நம்ம வந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அது எப்ப வரும் அப்படின்னாக்கா நம்ம அமைதியாக இருந்தோம்னா, தண்ணீர் நிலை பெற்று இருந்தானா. அப்ப அந்த அமைதி எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ண பக்தியின் மூலமாக. கிருஷ்ண பக்தியின் மூலமாக நமக்கு தேவையான அந்த திவ்யமான அறிவும் நம்ம மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு கொடுப்பார். அதன் மூலமாக அமைதி கிடைக்கின்றது. அந்த அமைதியின் மூலமாக நமக்கு ஆனந்தம் கிடைக்கின்றது. ஒருவன் கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் அவன் அமைதி அடைய முடியாது. கிருஷ்ணரே எல்லா யாகங்களாலும் படிக்கிறேன் மாதாஜி. ஒருவன் கிருஷ்ண உணர்வு இல்லாவிடில் அவன் அமைதி அடைய முடியாது. கிருஷ்ணரே எல்லா யாகங்களிலும் தவங்களாலும் வரும் நற்பயனை அறிவிப்பவர். அவரே எல்லா அகிலங்களுக்கும் உரிமையாளர். அவரே எல்லா ஜீவாத்மாவுக்கும் உண்மை நண்பர் என்று புரிந்து கொண்டால் மட்டுமே உண்மையான அமைதியை அடைய முடியும் என்பது 5ஆம் அத்தியாயத்தில் உறுதி செய்யப்பட்டது. எனவே ஒருவன் கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் அவனது மனதில் இறுதியான குறிக்கோள் எதுவும் இருக்க முடியாது. இறுதி நோக்கத்தை அறியாததால் தான் குழப்பம் ஏற்படுகின்றது. இறுதியான குறிக்கோள் எதுவும் இருக்க, இறுதி நோக்கத்தை அறியாததால் குழப்பம் ஏற்படுகிறது. கிருஷ்ணரே அறிவிப்பாளர், உரிமையாளர், அனைத்திற்கும் நண்பர் என்பதை உறுதியாக அறிந்தவனே மனம் நிலை பெற்று அமைதியை கொடுக்கிறது. எனவே ஒருவன் அமைதியையும் ஆன்மீக முன்னேற்றமும் அடைந்திருப்பதாக காட்டிக்கொண்டால் கிருஷ்ணருடன் உறவு இல்லை எனில் அவன் அமைதியின்றி எப்போதும் துயரத்திலேயே இருப்பான் என்பது நிச்சயமே. கிருஷ்ணருடன் உறவு கொள்வதால் மட்டுமே அடையக்கூடிய அமைதியான திரையை கிருஷ்ண பக்தியின் தோற்றமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனைத்திற்கும் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரை நினைக்கல, கிருஷ்ணர் நினைக்காத எந்த காரியம் செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகிறதா இருந்தாலும் அது சுயநலம் தான். பகவான் நினைச்சு தப்பான காரியம் செஞ்சா கூட சக்சஸ் தான். அது எல்லாமே அவர் தான் அப்படின்ற மனசுல இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கிறது உறுதியா சொல்லியிருக்காரு பகவான் கிருஷ்ணர். எல்லாமே நான் தான், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. எதுவுமே நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் என் மேல பாரத்தை போட்டு நீ பாட்டு செய்யணும், எல்லாமே நல்லா நடக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதிரி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா.
அது மட்டுமல்ல, கிருஷ்ண உணர்வு தான் நம்மளுடைய இறுதியான குறிக்கோள். அந்த குறிக்கோளை நம்ம தெரியாம இருக்கிறதுனாலதான் நமக்கு குழப்பம் ஏற்பட்டு வேற வேற குறிக்கோள்களை நம்ம வந்து வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு இந்த கர்ம பந்தத்துல வந்து மாட்டிட்டு இருக்கோம் இல்லையா? அவரே அனுபவிப்பாளர், உரிமையாளர். இதற்கு என்ன அந்த சமஸ்கிருத வார்த்தை ரிஷிகேஷர். அனைத்திற்கும் மூலமும் அவரே நண்பர் அப்படின்றத உறுதியாக அறிந்து அவரிடத்தில் வந்து மனம் நிலை பெறும் போது நமக்கு அந்த அமைதி கிடைக்கின்றது. அந்த அமைதி மூலமாக நமக்கு வந்து ஆனந்தம் கிடைக்கின்றது. ஆன்மீக முன்னேற்றம் அடைந்திருப்பதாக காட்டிக்கொண்டாலும் கிருஷ்ணரோட உறவு இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு அமைதி இல்லை, அவங்க துயரத்திலேயே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கிருஷ்ணருடன் உறவு கொள்வதால் மட்டுமே நமக்கு வந்து அந்த அமைதி கிடைக்கும் அப்படின்றத பாக்குறோம். 67வது ஸ்லோகம் பிரபு. பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணாம் ஹீச்சரதாம் யன்மனோனு விதீயதே ததஸ்ய ஹரதி பிரக்ஞாம் வாயுர்நாவமிவாம்பசி. மொழிபெயர்ப்பு: நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்துச் செல்வதைப் போல அலைப்பாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்துச் சென்று விடும். ஹரே கிருஷ்ணா. நம்ம பாக்குறோம் ஐம்புலன்கள் இல்லையா? ஒரு நீர்நிலையில ஒரு படகு இருக்கும்போது எப்படி ஒரு புயல் காற்று வந்துச்சு அப்படின்னாக்கா அதை அடித்து விட்டு போயிடும். அது போல இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அலைப்பாயும் தன்மை கொண்டது. அதனால ஏதாவது ஒரு புலன் வந்து இந்த பௌதீக ரீதியில ஈர்க்கப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய அறிவை அது வேறு வழியில் எடுத்து சென்று நம்மளுடைய இலக்கிலிருந்து நம்மை மாற்றி விடும். அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால புலன் எங்க இருக்கோ அங்க மனம் போயிடும். அப்ப அந்த புலன்களை பகவானுடைய திருசேவையில நம்ம ஈடுபடுத்தும் போது அது தூய்மை அடைகின்றது. இறைவனின் தொண்டில் எல்லா புலன்களும் ஈடுபடுத்தப்படாவிடில் புலனின்பத்தில் ஈடுபட்டிருக்கும் ஒரே ஒரு புலன் கூட தெய்வீக முன்னேற்றத்தின் பாதையிலிருந்து பக்தனை விலக்கக்கூடும். மன்னர் அம்பரீஷரின் வாழ்வில் விளக்கப்பட்டது போல எல்லா புலன்களும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். ஏனெனில் மனதை கட்டுப்படுத்த இதுவே சரியான முறையாகும். மத்தபடி அந்த அஷ்டாங்க யோகமோ மனதை ஒருநிலைப்படுத்துறது இதெல்லாம் மிகவும் கடினமான ஒன்று இந்த கலியுகத்துல. ஏன்னா கலியுகத்தோட தன்மை அப்படி. அதனால நம்மளுடைய புலன்களை கிருஷ்ண பக்தியில ஈடுபடுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்கா எங்க புலன் இருக்கோ அங்க மனது இருக்கு. அது மனது வந்து கட்டுப்படுத்தப்பட்டு சரியான இதுல போகும். சோ அது வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. பிரபு இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. 68. நாராயணான்னு சொல்லும் போதே அவனோட மகனை தான் கூப்பிடுறாரு, நாராயணா நாராயணா அப்படின்னு. அப்போ கிருஷ்ண தூதர் வந்துடுறாங்க, யம தூதர் வந்துடுறாங்க இல்லையா? நாராயணான்னு கூப்பிட்டதுக்கே வராரு பகவான்னா எவ்வளவு கருணையானவர்ன்றது இது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். எல்லா நேரத்தையும் தப்பு பண்ணிக்கலாம பகவான் வந்து ஒரே ஒரு 2-3 தடவை தான் கூப்பிடுறான் நாராயணா. அது சொந்த புள்ளியே தான் கூப்பிடுறாரு. அப்பயே அந்த நம்ம கிருஷ்ண தூதர்லாம் வந்துடுறாங்க. அவங்கள யம தூதரை ஒத்துக்கிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அது பிறகு முக்தி அடைகிறாரு, கிருஷ்ண பக்தி ஆயிடுறாரு. அதெல்லாம் தனிகள். ஏன்னா அந்த அளவுக்கு அவரு கூப்பிட்டா போதும்ன்ற அளவுக்கு அவர் இருக்காரு. ஒரு அடி எடுத்து வச்சா 10 அடி ஓடி வர்றாரு அவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. 68வது ஸ்லோகம் நீங்க வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கவங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹீதானி சர்வஷஹ இந்திரியாணிந்திரியார்த்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. மொழிபெயர்ப்பு: எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றிலும் விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகின்றான். சோ புலன்களின் அனைத்து புலன்களையும் பகவானுடைய அன்பு தொண்டில் ஈடுபடுத்துவதும் கிருஷ்ண உணர்வில் மூலமாக மட்டுமே புலனுகத்திற்கான உந்துதல்களை ஒருவனால் கட்டுப்படுத்த முடியும். எதிரிகளை உயர்ந்த சக்தியை கொண்டு வெற்றி கொள்வதை போல புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். ஆனால் மனித முயற்சியால் அல்ல, மாறாக புலன்களை இறைவனின். ஒரு நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம். சாரி, ஒரு நிமிஷம். இது வேகமா இதாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும்.
ஆனால் மனித முயற்சியால் அல்ல, மாறாக புலன்களை இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக கிருஷ்ண உணர்வால் மட்டுமே ஒருவது அறிவு உண்மையில் நிலை பெறுகிறது என்பதையும், இக்கலையை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக உரியின் வழிகாட்டின் கீழ் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதையும் எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் முக்திக்கு தகுந்தவன் சாதகன் என்று அழைக்கப்படுகிறான். குருவுடைய அனுகிரகம் இல்லாத முறையா வரக்கூடிய குரு, வழி வழியா வரக்கூடிய குரு மூலியமா நம்ம கிருஷ்ண உணர்வுல வந்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கின்றது இந்த முக்கியமா சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ நம்மளுடைய புலன்கள் அனைத்தையும் பகவானுடைய அன்பு தொண்டுல ஈடுபடுத்துறதன் மூலமாக அதுல வரக்கூடிய அந்த உந்துதல்களை கட்டுப்படுத்த முடியும். சோ அப்படி கட்டுப்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா மனித முயற்சியால் அல்ல, அது பகவானுடைய கருணை. அது மட்டுமல்ல, நமக்கு ஆன்மீக குருக்களை அதற்காக தான் கிருஷ்ணர் வந்து நமக்காக வச்சிருக்காரு. சோ அந்த ஆன்மீக குரு சீட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலின்படி நாம் பயிற்சி செய்யணும். இது ஒரே நாள்ல வர விஷயங்கள் கிடையாது, சாதன பக்தி. அதனாலதான் அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா சாதகர்கள். சோ நம்மளுடைய இதை பாத்தீங்கன்னா நம்ம பிராக்டிஸ் பண்றது, கிருஷ்ண பக்தியை பிராக்டிஸ் பண்றது, அதை பிராக்டிஸ் பண்ண நம்ம மனம் நிலைக்கப்படும். அவர் கிருஷ்ணரே அதை சொல்றாரு அர்ஜுனனுக்கு, மனம் சஞ்சலமானது நான் ஒத்துக்கிறேன், ஆனா அந்த மனதையும் கட்டுப்படுத்த முடியும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை பயிற்சி செய்வதன் மூலமாக அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நீங்க ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா, நான் வாசிக்கட்டுமா பிரபு? யானிஷா சர்வபூதானாம் யஸ்யாம் ஜாகத்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானிஷா பட்சியதோ முனேஹா. மொழிபெயர்ப்பு: எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. எப்படி புரிஞ்சுக்கிறது சொல்லுங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது மொழிபெயர்ப்புல? பிரபுபாதர் என்ன நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க இங்க? அதாவது ஜென்ரலா எல்லா மனுஷனுக்கு எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது இரவுன்றா. சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு வீழ்ச்சியோட நேரம், அதாவது பகவானுடைய உணர்வுல இருக்கிறவனுக்கு அது வீழ்ச்சியோட நேரம்னு சொல்ல வராது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்மளுடைய அந்த ஆன்மீக பயிற்சி எல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? இந்த பொருளுரையில பிரபுபாதர் இன்னும் நமக்கு ஆமா. சோ அந்த ஆமா வாசிங்க பிரபு. பொருளுரை: இருவிதமான அறிஞர்கள் உள்ளனர். ஒருவகை அறிஞர் புலனுணர்ச்சிக்கான லௌகீக செயல்களில் அறிவு பெற்றவர். மற்றவரோ தன்னுணர்வை ஆர்வமுடன் இருப்பவர். தன்னுணர்வை வளர்ப்பதில் ஆர்வமுடன் இருப்பவர். சிந்தனையுடைய மனிதரின் ஆய்ந்தறியும் முனிவரின் செயல்கள் ஜடத்தின் ஆழ்ந்திருக்கும் மனிதர்களுக்கு இயல்பாகும். தன் உணர்வை பற்றி அறியாமையினால் அத்தகைய இரவில் பௌதிகவாதிகள் உறங்கி கிடக்கின்றனர். ஆய்ந்தறியும் முனிவர் பௌதிகவாதிகள் இரவில் விழிப்புடன் இருக்கிறார். ஆன்மீக பண்பாட்டின் படிப்படியான முன்னேற்றத்தால் அம்முனிவர் திவ்யமான ஆனந்தத்தை அடைகிறார். ஆனால் தன்னுணர்வு விஷயங்களில் உறங்கிக் கொண்டுள்ள பௌதிகவாதியோ புலனின்பத்தை பற்றிய பற்பல கனவுகளுடன் சில சமயம் மகிழ்ச்சியும் சில சமயம் துயரத்தையும் தனது உறக்க நிலையை உணர்கிறார். ஆய்ந்தறியும் முனிவர் இத்தகு பௌதிக இன்பத் துன்பங்களில் ஒருபோதும் பாதிப்படவில்லை. ஜட விளைவுகளால் பாதிக்கப்படாமல் தன் உணர்வுக்கான தன் செயல்களில் முன்னேறுகிறார். ஜட விளைவுகளால் பௌதிக உலகத்தில் நம்ம நாட்டம் கொண்டோம்னா பகவான் அடைய முடியாது. பகவான் அவர் பேர்ல இருக்கிற உணர்வால எப்பவுமே கிருஷ்ணர் தான் அப்படி இருக்கிறவர்களுக்கு எப்பவுமே விழிப்புணர்வு இருக்கும். ஜட உலகம் இருக்கிறது அந்த விழிப்புணர்வு இருக்காது. கிருஷ்ணர் அடைய முடியாது அவங்க எப்பவுமே அப்படின்னு சுருக்கமா சொல்ல வர்றாரு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க நம்ம பாக்குறோம் புலனுன்பத்தை பற்றி பற்பல கனவுகளோட இருக்கிறதுனால அந்த லௌகீகவாதிகள் பாத்தீங்கன்னா இந்த மகிழ்ச்சியும் துன்பத்தையும் மாற்றி மாற்றி அனுபவிப்பார்கள். ஆனா இந்த ஆய்ந்தறியும் முனிவர்கள், ஏன் ஆய்ந்தறியும் முனிவர்கள்? அவங்க சதா சர்வ காலமும் நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த தொடர்புல அவங்க நிலைத்து இருக்கிறதுனால
இந்த பௌதீக ரீதியான இன்ப துன்பங்களுக்கு அவங்க ஆட்கொள்ளப்படுவதில்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ 70வது ஸ்லோகம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபூர்ய ஆபூர்ண ஹரே கிருஷ்ணா. மானாம சலப்பிரதிஷ்டம் சமுத்திரமாவ பிரவிஷந்தி தத் காமாயம் பிரவிஷந்தி சர்வே சாசாந்தி மாப்னோதி காமகாமி. மொழிபெயர்ப்பு: நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவர் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவதில்ல. நதியெல்லாம் வருதுன்னா கடல்ல கலக்கும் போது எந்த வித மாற்றம் இல்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாது. எவ்வளவு ஆசை இருக்கு, பாக்குறது இது வேணும் அது வேணும், பாக்குறது கண்ணு பாக்குது, மூக்கு நுகருது, கேள்விப்படுறோம், இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறோம். ஒரு பொருள் வாங்க போனா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சோ இந்த பௌதீக ரீதியான இச்சைகள் வரும்போது இந்த நிலைத்த ஆய்வறிந்த முனிவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா, அவங்க வந்து இந்த ஆசைகளால பாதிக்கப்பட மாட்டார்கள். ஆனா இந்த பௌதீகவாதிகள் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா அவங்க அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளணும் அப்படின்றதுனால அப்படி இருக்கு. பெருங்கடலில் எப்போதும் நீர் நிரம்பி இருந்தாலும் மழைக்காலத்தில் குறிப்பாக மேன்மேலும் நீரால் நிரம்புகின்றது. அந்த நீர் வந்து அதிகப்படுது. இருந்தாலும் கடலுக்கு உண்டான அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பு, சோ அது வந்து எப்பவும் மாறுவதில்லை. ஆயினும் கடல் எப்போதும் போல நிலையாக உள்ளது. கிளர்ச்சி அடைவதோ தனது கரையை தாண்டுவதோ இல்லை. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனின் விஷயத்திலும் இது உண்மையாகின்றது இல்லையா. அந்த மழை டைம்ல அனைத்து நதிகளும் வந்து அந்த கடல்ல கலந்தாலும் அதோட தன்மை வந்து அதாவே இருக்கு. ஜட உடல் இருக்கும் வரை புலனுணர்ச்சிக்கான ஆசைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா அதுதான் இந்த ஜட உடலுக்கு உண்டான தன்மை, இந்த பௌதிக உலகத்துக்கு உண்டான தன்மை அது இருந்து கொண்டுதான் இருக்கும். தனது பூரண நிலையால் பக்தன் இத்தகைய ஆசைகளால் பாதிக்கப்படுவதில்லை. தன்னை நிலை பெற்ற அந்த பக்தன் என்ன நடந்தாலும் அது பகவானுடையதுன்ற அந்த இதுல லைத் இருக்கிறதுனால அந்த மாதிரியான சஞ்சலங்களுக்கு ஆட்கொள்ளப்படுவதில்லை. கிருஷ்ண பக்தனுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏனெனில் அவனது எல்லா பௌதீக தேவைகளையும் இறைவனே பூர்த்தி செய்கின்றார். எனவே அவன் தன்னில் முழுமையடைய கடலை போன்றவன். கடலில் நதிகள் பாய்வதை போல அவனிடமும் ஆசைகள் வரலாம். என்ன வந்தாலும் அவர் வந்து சஞ்சலப்படுவதே இல்லை. ஆனால் புலனுகர்ச்சிக்கான ஆசைகளால் சற்றும் கிளர்ச்சி அடையாமல் அவன் தனது செயல்களில் உறுதி கொண்டுள்ளான். என்ன செயல்? கிருஷ்ண உணர்வில் இருப்பது. அதுவே கிருஷ்ண உணர்வில் உள்ளவனுக்கு சான்றாகும். ஆசைகள் இருக்கும் போதிலும் பௌதீக புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பத்தையும் அவன் இழந்துள்ளான். அந்த கிளர்ச்சிகள் இருந்து அவங்களை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தாலுமே அவங்க வந்து அதுக்காக ஆட்கொள்ளப்படுவதில்லை. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் திருப்தியுற்று இருப்பதால் கடலை போன்று நிலையாக இருந்து அவனால் அமைதியை முழுமையாக அனுபவிக்க முடிகின்றது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா நம்மளுடைய ஆஹ் ஹரிதாஸ் தாக்கூருடைய கதையை. அவங்க வந்து அந்த கிளர்ச்சி உண்டு பண்றதாக இருந்தாலுமே அவர் வந்து முழுமையான பக்தியை உடையவர், பக்தன் அப்படின்றதுனால அவர் வந்து சஞ்சலமே அடையாம அமைதியாக இருக்கின்றார். முக்தியை விரும்புவோர் உட்பட பௌதீக வெற்றியை பற்றி என்ன சொல்வது? யாரு நமக்கு வந்து அந்த முக்தியை அடைவதற்காக ட்ரை பண்றாங்க இல்லையா, அவங்களே வந்து அப்படித்தான் இருக்காங்க. அப்ப இந்த பௌதீக வெற்றியை பத்தி என்ன சொல்றது அப்படின்றத சொல்றார். மற்றவர் அனைவருமே ஒருபோதும் அமைதியை அடைவதில்லை. பலன்கள் விரும்பி செயலாற்றுவோர், முக்தியை விரும்புவோர், யோகிகள், சித்திகளை விரும்புவோர் என எல்லோருமே திருப்தி அடையாத ஆசைகளினால் மகிழ்ச்சியின்றி உள்ளனர். யாரெல்லாம் இங்க சொல்லப்படுறாங்க? பலன்களை விரும்பி செயலாற்றுவோர், எனக்கு இது வேணும் அப்படின்னு யோசிச்சு அதற்காக செயல்களை செய்யக்கூடியவர்கள். முக்தியை விரும்புவோர், முனிவர்களும் ரிஷிகளும். யோகிகள், சித்திகளை விரும்புவோர். அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா திருப்தி அடையாத ஆசைகளினால மகிழ்ச்சியின்றி இருக்கின்றனர். இவன் முக்தியை வேண்டுபவர்கள் கூட, ஏன்னா அது வேணும், முக்தி வேணும்ன்ற ஆசையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி இல்ல. ஆனால் கிருஷ்ண பக்தனோ இறைவனின் தொண்டில் மகிழ்ச்சியாக உள்ளார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய அந்த தொண்டு மட்டுமே எனக்கு போதும். கிருஷ்ணா, நீங்க என்ன வந்து நரகலோகத்துல இட்டாலும் போதும், ஒரு புழுவாக இட்டாலுமே போதும், ஆனா பக்தி அப்படின்ற இந்த பாவத்துல நீங்க எங்க எனக்கு பிறப்பு கொடுத்தாலும் போதும் அப்படின்னு பக்தர்கள் நினைப்பார்கள். அவனிடம் நிறைவேற்றிக் கொள்வதற்கென்று எந்தவித ஆசையுமே கிடையாது. கிருஷ்ண பக்தனுக்கு இது வேண்டும் அது வேண்டும்ன்ற அந்த இதெல்லாம் கிடையாது. பந்தமாக கருதப்படும் பௌதீக உலகிலிருந்து முக்தி பெறுவதற்கும் அவன் ஆசைப்படுவதில்லை.
கிருஷ்ண பக்தன் முக்திக்குமே வந்து அவங்க ஆசைப்படுறது இல்ல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த பக்தி தொண்டு இருந்தால் மட்டும் போதும். இதுதான் வந்து கிருஷ்ண பக்தனுடைய நிலை. எந்த பௌதீக ஆசையும் இல்லாததால் கிருஷ்ண பக்தர்கள் அமைதியின் பக்குவ நிலையில் உள்ளனர். இப்படி ஒரு பாவத்துல இருக்கிறதுனால அவங்க சஞ்சலம் அடையறதே கிடையாது. வேற யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. வாசிக்குமா யாரோ மாதாஜி? கேலக்சி வாசிக்கணுமா வாசிங்க மாதாஜி? மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா உங்க மாதாஜி. பேர் மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரேவதி. ரேவதி. ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ண. வாசிங்க மாதாஜி. 71வது ஸ்லோகம். விஹாய காமன்யः சர்வானாं பூவஷ சரதீனி சப்ரஹுஹ நிர்மமோ நிரஹங்கார ச சாந்திமதி கச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலருச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளையும் துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். எல்லா சொல்லுங்க மாதாஜி. இந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலனுச்சிக்கு யாரு இருக்காளோ, யாரெல்லாம் விரும்பங்களை துறந்தவர்களாக இருக்கிறாளோ, யாரெல்லாம் ஆசைகள் இல்லாதவனும் இருக்காளோ, அவ வந்து உரிமையாளன் என்ன எல்லா உணர்வுகளையும் யாரு துறக்கிறாளோ, யாரு அகங்காரம் இல்லாதவனாக இருக்காளோ, அவளை மட்டுமே தான் உண்மை அமைதியை அடைய முடியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ 4 விதமான குணங்களை நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இதுல நமக்கு என்ன அந்த குணம் இருக்கு, எதுல நம்ம வந்து நம்மள விருத்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம பயிற்சி செய்யணும். அப்படி செய்யும் போது அந்த உண்மையான அமைதியை அடைய முடியும்ன்றத பாக்குறோம். எஸ் மாதாஜி, ப்ளீஸ் கண்டினியூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விருப்பங்களை துறப்பது என்றாலும் புலனுணர்ச்சிக்கான எதையும் விரும்பாமல் இருப்பது என்று பொருள் வேறு விதமாக கூறினால் கிருஷ்ண உணர்வை அடைவதற்கான விருப்பமே விருப்பமற்ற நிலையாகும். இந்த ஜட உடலை தான் என்று தவறாத கருதாமல் இவ்வுலகின் எந்த பொருளுக்கும் தவறான உரிமை கொண்டாடாமல் தன்னை கிருஷ்ணரின் நித்திய தொண்டனாக உணர்ந்து கொள்வதே கிருஷ்ண உணர்வின் பக்குவமான நிலையாகும். இவ்வாறு பக்குவமாக நிலை பெற்றவன் கிருஷ்ணரை அனைத்திற்கும் உரிமையாளர் என்று அனைத்தையும் அவரது திருப்திக்காக உபயோகப்படுத்த வேண்டும் என்றும் அறிவான். அர்ஜுனன் தனது சுய புலனுணர்ச்சிக்காக ஓரிடம் மறுத்தான். ஆனால் பொருண்ட கிருஷ்ண உணர்வை அடைந்த பொழுது அவன் பொருட வேண்டும் என்பதை கிருஷ்ண விரும்பியதால் போரில் ஈடுபட்டான். தனக்காக போரிடுவதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கிருஷ்ணருக்காக திருப்திப்படுத்த விரும்புவதே உண்மையில் ஆசைகளற்ற நிலையாகும். ஆசைகளை செயற்கையாக அழிக்க முயல்வது ஆசையற்ற நிலையாகாது. விருப்பங்களும் அறிவு இன்றி இருக்க ஜீவனால் முடியாது. ஆனால் அந்த ஆசைகளின் திகழ்பவன் எல்லாம் தன்மையை மட்டும் மாற்ற வேண்டும். பௌதிகத்தில் பற்றுதல் இல்லாமல் திகழ்பவன் எல்லாம் கிருஷ்ணராக சொந்தமானவை. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் என்பதை அறிந்து எதன் மீதும் தவறாக உரிமை கொண்டாட மாட்டான். இந்த திவ்யமான ஞானம் தன்னுணர்வை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஒவ்வொரு உயிர்வாழியின் ஆன்மீக அடையாளம் கிருஷ்ணரின் நித்திய அம்சம் என்பது. உயிர்வாழ்வின் நித்தியமான நிலை ஒருபோதும் கிருஷ்ணருக்கு சமமானதோ உயர்ந்ததாவோ அல்ல என்று நன்றாக அறிந்து இருப்பதாகும். கிருஷ்ண உணர்வை இவ்வாறு புரிந்து கொள்வதே உண்மையான அமைதிக்கு அடிப்படையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இதோட சுருக்கம் சொல்லுங்க மாதாஜி. இப்ப நம்ம பார்த்ததோட சுருக்கம். இதுல என்ன சொல்றான்னா, ஆக்சுவலா நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பக்குவான நிலையில இருக்கிறோமா, எப்படி இருக்கான் கிருஷ்ணரே நம்மளுக்கு வந்து கிருஷ்ணரே அனைத்து உரிமையாளர் என்று அது என்னத்தை அவரோட திருப்திக்காக நம்ம வந்து எப்பவுமே உபயோகப்படுத்த வேண்டும் என்று தெரியணும் நம்மளுக்கு. அவன் வந்து அர்ஜுனன் வந்து தன்னோட சுய புலனுக்காக போரிட மறுத்தார். ஆனால் வந்து அவர் பூர்ண கிருஷ்ண கான்சியஸ்ல வந்த அப்புறம் அவர் வந்து போரிட வேண்டும் அவரோட மனசுல ஒரு திடமா இருந்தது. அது வந்து அது வந்து அவர் முதல்ல போரிட மறுத்தாட்டா கூட அப்புறம் எப்போ கிருஷ்ண உணர்வுல வந்தாரோ அவர் ஃபுல்லா எப்படி பூர்ண கிருஷ்ண உணர்வை அடைந்த போதே அவர் வந்து போரிட வேண்டும் என்பதை அவர் வந்து கிருஷ்ணர் வந்து விரும்பியதால் அவர் போரில் வந்து அவர் வந்து போர் பண்ணினார். அப்புறம் தனக்காக அவருக்கு கொஞ்சம் கூட அர்ஜுனுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. இருந்தாலும் கிருஷ்ணருக்காக எல்லாம் தன்னோட திறமை எல்லாத்தையும் உபயோகித்து அவர் போர் புரிந்தார்.
கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு திருப்திப்பட மட்டுமே உண்மையில ஆசைகளற்ற நிலையாகும். ஆசைகள் என்ன பண்ணணும்னா செயற்கையாக அதுக்கு வந்து அழிக்க முயல்வது வந்து ஆசையற்ற நிலையாக வந்து விருப்பங்களும் ஒரு ஜீவனால இருக்க, ஒரு அறிவும் இருக்க ஜீவனால முடியாது. ஆனாலும் அந்த ஆசைகளை எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி எப்படி நம்ம பௌதிகத்தில் பற்றுதல் இல்லாம எப்படி நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம எப்படி சொந்தமான அது வந்து நம்ம வந்து இதுல பாக்குறோம். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம், அதுல இருந்து நம்ம அந்த ஸ்லோகத்தை நம்மளுக்கு புரியுறது. அதனால எதுலயும் ஒரு தவறாக நம்ம உரிமையை கொண்டாடக்கூடாது. அப்புறம் அதனால யாருக்கு திவ்ய ஞானம் எப்படி அதனால நம்மளுக்கு அது வந்து தவறான உரிமை கொண்டாடுறது தான் நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா திவ்ய ஞானம் நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கும் வரும். ஏனென்றால் ஒவ்வொரு உயிர் வாழ்வியும் வந்து ஒரு கிருஷ்ண ஆன்மீகம் ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த வந்து கிருஷ்ணரோட நித்திய அம்சம் என்னன்னா உயிர் வாழியில வந்து எப்போதும் ஒரே நிலையில இருக்கணும். அதுவும் கிருஷ்ணருக்கு சமமானதோ அது உயர்ந்ததோ இல்லைன்னு என்று நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் தான் நம்மளோட எல்லாம் ப்ரொப்ரைட்டர், அவர் தான் எல்லாம், அவர் தான் சூப்பர் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அது எப்போதும் நம்ம மனசுல வச்சுட்டே இருக்கணும். வந்து அதனால என்னன்னா கிருஷ்ணவனை வந்து கிருஷ்ணவனை வந்து இப்படிதான் நம்மள வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து நம்ம வந்து உண்மையான வந்து அமைதியும் நம்மளுக்கு வந்து அதனால கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு நம்மளுடைய பிலாசபி தத்துவம் என்ன அப்படின்னாக்கா அச்சிந்த பேத அபேத தத்துவம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் இருக்க குவாலிட்டிஸ் நமக்கும் இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா குவான்டிபிகேஷன் வைஸ் பார்த்தோம்னா பகவான் வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா. அவரோட நாம எப்பவுமே வந்து ஒரே நிலையில் இருக்க முடியாது. அவர் எப்பொழுதும் நமக்கு விட உயர்ந்தவர் அப்படின்றத உணர்ந்திருக்கணும். நம்ம எதையும் உரிமை கொண்டாடக்கூடாது. என்ன இங்க நமக்கு கிடைச்சிருக்கோ அது எல்லாமே வந்து பகவானுடைய கருணை, அவருடைய பொருள். இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போறோம் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய வீடா நம்ம மாறிட முடியாது. கொஞ்ச நாளைக்கு எவ்வளவு நாள் நம்ம அங்க இருக்கோமோ அவ்வளவு நாள் அத உரிமை கொண்டாடிட்டு திருப்பி நம்ம வந்து அவர்கிட்டதான் கொடுப்போம். அது நிலையான நமக்கு உரிமை கிடையாது. அதை நம்ம வந்து அந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். 2 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜீவாத்மா, அந்த உயிர்வாழியோட ஆன்மீக அடையாளம் என்ன அப்படின்னாக்கா நான் பகவானுடைய அங்கம், கிருஷ்ணரோட நித்திய அம்சம் அப்படின்றத உணர்ந்து அவருடைய சேவகன் அப்படின்றத ஞானத்தோட திளைத்திருப்பதுதான் வந்து உண்மையான இது அப்படின்னு பாக்குறோம். 72வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஏஷா பிராமி ஸ்திதி பாத நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்திதி த்வாஸ்ய யமாத் காலே அபி பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை. இந்த நிலையை தனது மரண திருவாயில் அடைப்பவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்கு நுழைகிறான். இதுல என்ன சொல்லியிருக்கா நம்ம எப்போதும் அதுவே நம்ம ஆன்மீகம் வந்து தெய்வீக வாழ்க்கையில நம்ம வழிபட்டா வச்சுக்கோ. இதனால நம்ம இது குழப்பமே இருக்காது. நம்ம என்னைக்குமே கன்ஃபியூஸே ஆக மாட்டோம். நம்மளுக்கு கிளியர் மைண்ட்ல இருப்போம். அப்புறம் வந்து இந்த நிலை நம்ம இந்த ஸ்டேஜ கரிசி மட்டும் வந்து மரணத்துக்கு மட்டும் நம்ம கொண்டு போனா நம்ம நிச்சயமா இறைவனோட திருவடிகளை நிச்சயமா நம்ம வந்து நுழைய முடியும். அதனால சான்சஸ் என்ன? ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் நமக்கு நிறைய இடத்துல வந்து ப்ராமிஸ் பண்றாங்க இல்லையா? சோ இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா நான் பகவானுடைய ஒரு நித்திய அம்சம், நான் அவருடைய சேவகன் அப்படின்ற அந்த கிருஷ்ண உணர்வில் இருப்பது இதுவே அப்படின்னாக்கா எதுவே அந்த கிருஷ்ண உணர்வில் இருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழிவகுக்கும். அதை அடைந்தவர்கள் குழப்பமே அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குழப்பமே இருக்காது. நான் அனுபவிக்கிறேன், நானே வந்து உரிமையாளன்ற அந்த உணர்வு இல்லாம இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா மரணிக்கும் தருவாயிலும் பகவானுடைய சேவகன்ற அந்த உணர்வுல இருக்கும்போது நாம பகவானுடைய திருநாட்டுக்குள் நுழைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பொருளுரை மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக வாழ்வான கிருஷ்ண உணர்வினை ஒருவன் ஒரே கணத்தில் அடையலாம். லட்சக்கணக்கான பிறவைகளுக்கு பின்னும் கூட அடையாமல் இருக்கலாம். உண்மையை அறிந்து ஏற்றுக்கொள்வதை பொறுத்தே அது. கட்வாங்க மன்னர் தனது மரணத்துக்கு சில வினாடிகளுக்கு முன் கிருஷ்ணரிடம் சரணடைந்த விளைவாக இந்நிலையை அடைந்தார். நிர்வாணம் என்றால் பௌதிக வாழ்விற்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகும். புத்த மத தத்துவங்களின்படி பௌதிக வாழ்வை
முடிபெற்ற புனர் சூன்யம் மட்டுமே உள்ளது என்கின்றனர். ஆனால் பகவத்கீதையோ வேறு விதமாக கூறுகின்றது. இப்பௌதிக வாழ்க்கை முடிவற்ற பின்பு தான் உண்மையான வாழ்வு தொடங்கின்றது. பௌதிகவாதியை பொறுத்தவரை இந்த பௌதிக வாழ்வை முடித்தாக வேண்டும் என்பதை அறிவது போதுமானதாகும். ஆனால் ஆன்மீகமாக முன்னேற்றம் அடைந்தவருக்கோ இவ்வாழ்விற்கு பின் வேறொரு உயிர் வாழ்வு உண்டு. இவ்வாழ்வை முடிக்கும் முன்பே கூட அதிர்ஷ்டவசமாக ஒருவன் கிருஷ்ண உணர்வை அடைந்து விட்டால் உடனே அவர் பிரம்ம நிர்வாண நிலையை அடைந்து விடுகிறார். இறைவன் திருநாட்டிற்கும் அவரது பக்தி தொண்டிற்கும் வேறுபாடு கிடையாது. இவை ரெண்டுமே பூரண தளத்தில் இருப்பதால் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுவது என்றாலே அவர் திருநாட்டை அடைந்து வாழ்வது போலதான். ஜட உலகின் செயல்கள் புலனுச்சிக்கானவை. ஆனால் ஆன்மீக உலகின் செயல்களோ கிருஷ்ண உணர்வு செயல்களாகும். கிருஷ்ண உணர்வை அடைதல் இவ்வுலக வாழ்விலே உடனடியாக பிரம்மனை அடைவதாகும். எனவே கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று இருப்பவன் ஏற்கனவே இறைவனின் திருநாட்டை அடைந்தவனாவான். பிரம்மன் ஜடத்திற்கு நேர்மானதாகும். எனவே பிராமி ஸ்திதி என்றால் ஜட செயல்களின் தளத்தில்லை என்பது பொருள். இவர் இறைவனுக்காக பக்தி தொண்டு முக்தி பெற்ற நிலையாக பகவத்கீதையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சகுணான் சம்தீதைத்தான் பிரம்ம பூயாய கல்பதே. எனவே பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதே பிரம்ம ஸ்திதி எனப்படுவதாகும். ஸ்ரீல பக்தி வினோத டாகூர் பகவத்கீதையின் இருந்த 2வது அத்தியாயத்தின் மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணித்து உள்ளார். பகவத்கீதை இதில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் கர்மயோகம், ஞான யோகம் மற்றும் பக்தி யோகம் 2வது அத்தியாயத்தில் கர்ம யோகமும் ஞான யோகமும் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன. பக்தி யோகத்தை பற்றிய சிறு குறிப்பும் தரப்பட்டுள்ளது. எனவே இது முழு கீதையின் சுருக்கமாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் உட்பொருள் சுருக்கம் என்று 2வது அத்தியாயத்திற்காக பக்தி வேதாந்த பொருள்களை இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, தெய்வீகமான வாழ்வான கிருஷ்ண உணர்வினை ஒருவன் ஒரே கணத்திலும் கூட அடையலாம். பிரபுபாதர் கிட்ட பக்தர்கள் கேக்குறாங்க, நான் பகவானுடைய திருநாட்டுக்கு போக முடியுமா, எவ்வளவு நாள் இது டைம் எடுக்கும் அப்படின்னா, அப்ப பிரபுபாதர் சொல்றாரு சீடனுக்கு, ஒரு செகண்ட் எப்ப நம்ம பகவானுடைய திருநாமத்தை ஸ்திரமாக உச்சாடனம் செய்கின்றோமோ அந்த ஒரு கணத்திலே நம்ம பக்தனாக முடியும் அப்படின்றாரு பிரபுபாதர். சோ ஆனா எப்ப நமக்கு அந்த உணர்வு இல்லையோ, எத்தனை லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்தாலும் அதை அட முடியாது. நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல 84 லட்சம் பிறவிகள் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். சோ எப்ப கிருஷ்ண உணர்வுக்கு நம்ம வரலையோ, அப்ப மீண்டும் மீண்டும் இந்த சம்சார சாகரத்தில் நம்ம சுழன்று கொண்டே இருக்க வேண்டியதான். ஆனா மரணத்துக்கு முன்னாடி சில நொடிகள் நம்மளுடைய பிரபு சொன்னார் இல்லையா, ஜானகிராமன் பிரபு மரணிக்கும் தருவாயில் அவருடைய மகனை தான் அஜாமிலன் நாராயணான்னு கூப்பிட்டாரு. அடுத்த நொடி பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் எல்லாம் வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ புத்த மதத்தோட தத்துவம் பாத்தீங்கன்னா இந்த வாழ்வுக்கு அப்புறம் எதுவுமே இல்லை. ஆனா நமக்கு பாத்தீங்கன்னா இந்த வாழ்வுக்கு அப்புறம் அடுத்த ஒரு புனர்ஜென்மம் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். நம்ம அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நம்மளை எதற்கு தயார்படுத்துது அப்படின்னாக்கா, மரணத்திற்கு பின்னாடி வரக்கூடிய வாழ்வை நாம் எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதுக்காக ஒரு தயாரிப்பு தான் நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்துல போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பௌதீக வாழ்வை எப்படியாவது நாம் முடித்தே ஆக வேண்டும். அதை எப்படி முடிக்க முடியும் அப்படின்னாக்கா ஆன்மீக முன்னேற்றம். அந்த ஆன்மீக முன்னேற்றம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வு தான் நமக்கு அந்த ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுல நமக்கு சொல்லப்பட்டது போல நான்கு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை சரணடைந்து கிருஷ்ண உணர்வை பயிற்சி பண்றோம். நம்ம எல்லாம் அதை நம்ம பூரணமா செய்யும் போது கண்டிப்பாக பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். சோ பக்தர்கள் பாத்தீங்கன்னா திருநாடு கோலோகம் போகிறத விட பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் பக்தர்கள் மிகவும் நெருக்கமானவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ நமக்கு பாத்தீங்கன்னா அவங்க வேண்டுவது என்னன்னா, நீங்க நரகலோகம் விட்டாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு எப்பவும் நான் கிருஷ்ண உணர்வில் இருக்கணும் அப்படின்றதுதான் பக்தர்களுடைய குணமாக இருக்கின்றது. சகுணான் சமதீக்கை தான் பிரம்ம பூயாய கல்பத்தே. பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடுறது மட்டும்தான் பிராமி ஸ்திதி. அது என்ன பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடுறது? கிருஷ்ண உணர்வோடு இருப்பதுதான் மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ
நம்ம இந்த 2வது அத்தியாயத்துல கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அனைத்தையும் வந்து சுருக்கமாக சொல்லப்பட்டது. ஆஹ் அதனாலதான் இது வந்து கீதை முற்பொருட் சுருக்கம் அப்படின்னு பாக்குறோம். சாங்கிய யோகம் பரம உண்மையை நமக்கு வந்து விளக்கியது அப்படின்னு பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆத்மாவை பத்தின ஞானத்தை எடுத்துக்கொண்டோம். நாளைக்கு வந்து நம்ம கர்ம யோகம் 43 ஸ்லோகங்கள் கொண்டது. அனைத்து பக்தர்களுக்கும் வந்து மிக்க நன்றி. நாளைக்கு இதே மாதிரி 7 மணிக்கெல்லாம் வந்துருங்க. நம்மளுடைய 3வது அத்தியாயத்துல வந்து நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.